நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் காக்டெயில் பேர்டோட சிக்கு. இது இந்த ஸ்டேஜில் இருந்து இந்த ஸ்டேஜ் வரது எவ்வளோ பேர் கஷ்டம் தெரியுமா? சரி, இதை கூட விட்டுருங்க. இந்த எக்லேருந்து இந்த ஸ்டேஜ் வரது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ நார்மலாக பேர்ட்ஸ் வளர்க்குறீங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு 4 சிக்கை ஆட்ச் பண்ணிச்சுன்னா அதில் ஒரு சிக்கு இல்லை 2 சிக்கு வேலையை ஒருத்த வந்து நார்மல் தான். பட் நம்ம அந்த ஒரு சிக்கை கூட நம்ம காப்பாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க சக்ஸஸ் பண்ணது தான் இந்த லோரோ ப்ராடக்ட்டு. இது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோபயோட்டிக், இன்னொன்று வந்து கால்சியம். இதில் அந்த ப்ரோபயோட்டிக் தான் நம்ம சிக்கை ஆட்சியாக இருக்கும்போது கொடுக்கணும். இது வந்து நம்ம ஸ்ப்ரவுட்ஸில் மிக்ஸ் பண்ணி இல்லைனா நம்ம வாட்டரில் கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இதை நீங்கள் சிக்கை ஹேட்ச் ஆகிட்ட ஒன் டே விட்டு 1 டே கொடுத்தீங்கன்னா உங்கள் சிக்குக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் உங்கள் சிக்கை ஈஸியாக க்ரோ பண்ணி காப்பாற்றிடலாம். இப்போ இந்த வீடியோவில் இவ்வளோ தான் சொல்ல முடியும். உங்களுக்கு இந்த 2 ப்ராடக்ட்டை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரியும்னு வச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக ஒரு வீடியோ பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் என்ன டைப்பான பேர்ட்ஸ் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்கள்.